இன்னைக்கு கல்ஃப்ல என்னென்ன வேகன்சிஸ் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா? துபாயில இருக்க அதீப்ன்ற ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு, அபுதாபில இருக்க என்சிடிஹெச்ன்ற மெயின்டெனன்ஸ் கம்பெனிக்கு, துபாயில இருக்க ஐஎஃப்எம்ன்ற ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு, அபுதாபில இருக்க எலக்ட்ரோ பவர்ன்ற எலக்ட்ரோ மெக்கானிக்கல் கம்பெனிக்கு அண்ட் துபாயில இருக்க ஹாலிடேஸ்ன்ற லாஜிஸ்டிக் கம்பெனிக்கு இப்ப வேகன்சிஸ் போயிட்டு இருக்கு. இதுல கொடுத்திருக்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கும் அட்வான்ஸ் அமௌண்ட் கிடையாது. எல்லா பேமெண்ட்டும் விசா வந்ததுக்கு அப்புறம் தான். இந்த வேலைகளை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் டீட்டெயிலா எங்க வாட்ஸ்அப் சேனல்ல கொடுத்திருக்கோம். இந்த சேனலோட ப்ரொஃபைல்ல இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்க வாட்ஸ்அப் சேனல்ல வந்து பாருங்க. நன்றி.